லீ டிவி தமிழ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ நான் சொல்ல போகிறது கயோட்டி மற்றும் பறவையின் கதை. ஒரு ஊரில் கயோட்டி இருந்தது. கயோட்டினா என்னன்னு தானே கேட்குறீங்க? நம்ம ஊர் நாய், நரி, ஓநாய் மூணையும் சேர்த்துனா எப்படி இருக்கும்? அதுதான் கயோட்டி. ஒரு அமெரிக்க வாழ் மிருகம். அந்த கயோட்டி ஒரு நாள் காட்டுக்குள்ளே நடந்து போய்கிட்டே இருந்தது. அதுக்கு பாருங்க, ஒரு பெரிய சிந்தனைலாம் கிடையாது. அப்படியே பகல் கனவு கண்டுட்டு போயிட்டே இருந்தது. அதே சமயம் ஒரு பறவையும் அப்படியே பறந்து வந்துட்டு இருந்தது. அந்த பறவைக்கும் பெருசாக சிந்தனை இல்லாமல் அப்படியே பகல் கனவு கண்டுட்டே பறந்து வந்துட்டு இருக்கும்போது வா ஒரு பெரிய பாறை மேலே மோதி தொப்புன்னு கீழே விழுந்துருச்சு. அந்த பாறை மேலேயே விழுந்ததால அந்த பறவைக்கு சிறகு ஒன்று உடைஞ்சு போச்சு. ஓ ஓ ஓ ஓ ஓ அழுதுட்டு இருந்தது. இந்த சத்தத்தை கேட்ட கயோட்டி பக்கத்துல வந்து, பறவையே, எனக்கு உன் பாட்டை சொல்லி கொடு. நான் ஒன்றும் பாடல, எனக்கு சிறகு உடஞ்சு போச்சுன்னு நானே அழுதுட்டு இருக்கேன். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ நீ இப்ப சொல்லி கொடுக்கல, உன்னை நான் சாப்பிட்டுருவேன். சரி. ஆஹா, கயோட்டி சீக்கிரம் கத்துக்குச்சு. கத்துக்கிட்டு பாடிட்டே போச்சு. போய் ஒரு பெரிய குழி இருந்தது. அதை பார்க்காம டொப்புன்னு உள்ள விழுந்துருச்சு. விழுந்து கயோட்டி, ஐயோ எப்படி நான் மேலே வருவேன்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணி மேலே வந்தது. மேலே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அதுக்கு அந்த பாட்டு மறந்து போச்சு. திரும்பவும் அந்த பறவைக்கிட்ட போகலான்னா அந்த பறவை சொல்லி கொடுக்குமா? இல்லைனாலும் பரவாயில்ல, எப்படியாவது கற்றுக்கலான்னு சொல்லிட்டு நேராக அந்த பறவை கிட்ட போச்சு. பறவை அப்பவும் அழுதுகிட்டே இருந்தது. அந்த பறவை கிட்ட போய், பறவையே, இப்போ நீ அந்த பாட்டை எனக்கு சொல்லி கொடுக்கல, நான் உன்னை சாப்பிட்ருவேன் அப்படின்னுச்சு. நான் எங்க பாடிட்டு இருக்கேன், நானே வலையில அழுதுட்டு இருக்கேன். போதும் போதும் போதும். அது கயோட்டி பாடிக்கிட்டே போச்சு காட்டுக்குள்ள. போன கயோட்டி கூட்டம் கூட்டமா காட்டு எருமை போச்சு. அப்படியே போச்சு, அப்படியே போச்சு, நிறைய போச்சு. கடைசி எருமை போன உடனேயும் யோசிச்சு பார்த்தா கயோட்டிக்கு பாட்டு மறந்து போச்சு. திரும்ப எங்க போகணும்? அதே பறவை கிட்ட தான். பறவை கிட்ட போய், பறவையே, எனக்கு அந்த பாட்டை சொல்லி கொடு அப்படின்னு கேட்டுச்சு. நான் ஒன்றும் பாடலை, நான் அழுதுட்டு இருக்கேன் வழியில. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. உடனே கயோட்டி பாடிக்கிட்டே போச்சு. போயிட்டே இருக்கும்போது பெரிய ஒரு எறும்பு புத்து வந்தது. எறும்பு புத்தை பார்த்தோன்னையும் டம்முன்னு போய் பார்க்காம இடிச்சிருச்சு. இடிச்ச அந்த எறும்பு குழியிலிருந்து எறும்பு என்ன பண்ணும்? எல்லா பக்கமும் ஏறி கடின்னு கடிச்சது. கயோட்டி புசு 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 புசுன்னு எல்லாத்தையும் தள்ளி விட்டா கயோட்டி கண்ணு பூரா எறும்பு நல்லா கடிச்சு வச்சிருச்சு. அந்த நேரம் பார்த்து பாட்டும் மறந்து போச்சு. என்ன பண்றது? திரும்ப பறவை கிட்ட போக வேண்டியதுதான். பறவை கிட்ட போறதுக்குள்ள அந்த பறவைக்கு சிறகு சரியாயி கிளம்பி போகலான்னு நினைச்சது. அப்பதான் தோணுச்சு, இந்த கயோட்டியை ஏதாவது பண்ணிட்டு தான் போகணும், சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதோட உடம்புல இருந்து 4-5 இறகுகளை பிச்சு அந்த பாறை மேலேயே அந்த பறவை இருக்கிற மாதிரியே செட் பண்ணி ஒட்டி வச்சுட்டு பறந்து போயிடுச்சு. கயோட்டி போச்சு. கயோட்டிக்கு நல்ல கண்ணெல்லாம் வீங்கி போச்சு. சரியா தெரியவே இல்லை, எறும்பு கடிச்சது இல்லையா. அப்படியே வீங்கி போன கயோட்டி போய் அந்த பறவை இருக்குதுன்னு நினைச்சிட்டு, பறவையே, எனக்கு அந்த பாட்டை சொல்லிக் கொடு. நான் கேட்டுட்டே இருக்கேன், சொல்லிக் கொடுக்க மாட்டேன், உன்னை நான் சாப்பிட போறேன் பார். பறவை, பறவை எங்கேயாவது சொல்லி கொடுக்குமா? பாட்டு தான் பாடுமா? இந்த கயோட்டி நேரா போய் அன்னைக்குதான் பல்லு போய் அந்த கயோட்டி
புது விதமான ஊளையிடுறத கத்துக்குச்சான். இதுதான் கயோட்டியும் பறவையும் கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.